वेरी गुड मॉर्निंग स्टूडेंट्स लास्ट में अरिथमेटिक सीरीज एग्जांपल सम्स पातीटो अदकान होम वर्क वह सबमिट पड़ूंग बिफोर अंत फार्मूला रीकॉल पड़ी द सम ऑफ फर्स्ट एन टर्म्स ऑफ एन एपी द फर्स्ट टर्म एंड कॉमन डिफरेंस डीआर गिवन अदक और फार्मूला एंड द फर्स्ट टर्म एंड द लास्ट टर्म आर गिवन अभी रे फार्मूला बेस पड़ी तक एक्सरसाइज फुल्ला नाम पाकपो और फार्मूला और टाइम रीकॉल पड़ी ओके अंत रे फार्मूलास बेस पड़ी नाम रे एक्सापल पातम इर्ड सम नेक्स्ट एक्सापल अभी पारें तो हव मेनी टर्म्स ऑफ द सीरी वन प्लस फाइव प्लस नईन अप टू एक्सेट्रा मस्ट बी टेकन सो दट द सम इज 190 अब सुन पार इं और अरिथमेटिक सीरीस को सीरीस को अंड आलसो कोटा पार अ सम टोटल को 190 अब अरिथमेटिक सीरीस को सम टोटल को हव मेनी टर्म्स अव्वे टर्म्स वो आड पड़ा इत अरिथमेटिक सीरीस सम वो नमुक 190 कहें अरिथमेटिक सीरीस को समूटे नंबर आफ टर्म्स एन वो इं फा अब गिवन पार सीरीस वो नमक सीरीस फॉर्म पड़ोदा और अरिथमेटिक सीरीस वो फॉर्म पड़े फर्स्ट वन पार गिवन गिवन सीरीस पार 1 plus 5 plus 9 and etc. is form an arithmetic series. Is form an arithmetic series with तो ये first term है ना पर गए 1, second term 5, third term वंदे 9. With first term पर है. First term a is equal to 1 common difference find பண்றதுக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம் common difference d is equal to t2 minus t1 that means the consecutive terms உடைய different தான் common difference அப்ப t2 நமக்கு எவ்வளவு இருக்கு அப்படினு பாத்தீன்னா 5 minus 1 we get d is equal to எவ்வளவு இருக்கு 4 And also given, என்ன கொடுத்திருக்காங்க பார் சம்ல இந்த arithmetic series உடைய sum கொடுத்திருக்காங்க that means sum of first n terms also given sum sn is equal to 190 so sn means என்ன the sum of first n terms firstல இருந்து எவ்வளவு terms வரைக்கும் அப்ப நாம என்ன ஃபைண்ட் பண்ணனும்னா இந்த n ஓட வேல்யூ தான் நாம ஃபைண்ட் பண்ணனும் that means n means என்னது number of terms अब इं नमक पर् फर्स्ट टेमू कामन डिफ्रेंसू नमुक द सम ऑफ फर्स्ट एन टर्म्स ऑफ एन अरिथमेटिक सीरीज इं प्ले पता है इंकलमा अब द सम ऑफ फर्स्ट एन टर्म सीरीज फॉर्मूला एन बाय टू इंटू टू ए प्लस एन माइनस वन इंटू डी इज इक्वल टू एवल 190 इन नमुक पर् वेर ए इज फर्स्ट टर्म D is common difference. A नमक தெரியும், D யும் தெரியும். Number of terms n மட்டும் தான் இங்க ஃபைண்ட் பண்ணனும். அப்ப இந்த வேல்யூ எடுத்து சப்ஸ்டிட் பண்ணுங்க. அப்ப n by 2 into 2 into a உடைய வேல்யூ ஃபர்ஸ்ட் டைம் எவ்வளவு இருக்கு நமக்கு? A is equal to எவ்வளவு? 1 னு இருக்கு. அப்ப 1 அப்ளை பண்ணிக்கோ. Plus n minus 1. இந்த n தான் நம்ம ஃபைண்ட் பண்ண வேண்டிய வேல்யூ. D எவ்வளவு இருக்கு பாருங்க? 4 அது சப்ஸ்டிட் பண்ணிக்கோ. Is equal to எவ்வளவு இருக்கு? 190. तो बार इंदर लेफ्ट साइड लेकर डिवाइड टू राइट साइड इन्हें रिलेशन को पोगना मल्टीपल आगो अपन द प्रोडक्ट पनी क्या अपन एन इनटू टू इनटू वन टू प्लस इंगे फोर वंदे पारी एन माइनस वन अंगेर टाइम को कॉमन मल्टीपल आ रखा अपन कॉमन आ मल्टीपल पनी ना फोर एन माइनस फोर इज इक्वल टू इंदर लेफ्ट साइड लेकर डिवाइड टू वंदे राइट साइड पोना मल्टीपल आगो अपन 190 इनटू टू वंदे नमक एवला करेगा 380 करेगा अपन एन इनटू So the simplify பண்ணுங்க இங்க என்ன இருக்கு 4n 2 minus 4 ஆட் பண்ணினா நமக்கு எவ்வளவு கிடைக்கும் minus 2 is equal to நமக்கு எவ்வளவு இருக்கு 380 அப்ப இங்க nங்கிறது காமன் மல்டிபிளா இருக்கு அப்ப காமனா மல்டிபிள் பண்ணினா 4n square minus 2n is equal to எவ்வளவு இருக்கு 380 சோ நமக்கு பாரு இது என்ன ஒரு ஃபார்மேஷன் வருது அப்படினு பார்த்தீங்கன்னா ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷன நமக்கு ஃபார்ம் ஆகுது அப்ப ரைட் சைடு இருக்கிற 380 லெஃப்ட் சைடு கொண்டு வாங்க அப்ப 4n square minus 2n minus 380 is equal to 0 so பாரு இதுல காமன் ஏதாவது ஒரு ஃபிக்ஸ்டு டேபிள்ல டிவைட் பண்ண முடியுமா அப்படினு பாருங்க 2 டேபிள்ல அத நம்ம டிவைட் பண்ணலாம் அப்ப 2 ஆல் டிவைட் பண்ணீங்கனா
2n square minus n minus 190 is equal to 0, which is a quadratic equation. அப்போ குவாட்ரடிக் ஈக்குவேஷன் அப்படின்னா என்ன வித் என்ன வேரியபிள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா nங்கிற வேரியபிள் இருக்குது. அப்போ nங்கிற வேரியபிள் இருந்ததுன்னா இதுக்கு எவ்வளவு ரூட்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ரூட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த 2 ரூட்ஸை ஃபைன் பண்ணினாதான் நம்பர் ஆஃப் டைம் வந்து ஃபைன் பண்ண முடியும். அப்போ குவாட்ரடிக் ஈக்குவேஷனை ரூட் ஃபைன் பண்ணுறதுக்கு முதல்ல என்ன பண்ணலான்னா இந்த 2 × 190 மல்டிபிள் பண்ணுங்கள். இதில் 3 மெத்தட் இருக்குது குவாட்ரடிக் ஈக்குவேஷனுடைய அந்த சொல்யூஷனை ஃபைன் பண்ணுறது. கம்ப்ளீட்டிங் ஸ்கொயர் ஒன்று இருக்குது, ஃபேக்டரைசேஷன் மெத்தட் ஒன்று இருக்குது, அண்ட் ஃபார்முலா மெத்தட் ஒன்று இருக்குது. கம்ப்ளீட்டிங் ஸ்கொயரும் ஃபார்முலா மெத்தடும் நம்ம அல்ஜிப்ரால வந்தால் தான் பார்ப்போம். ஸோ ஷார்ட்கட்டாக இருக்கிற ஃபேக்டரைசேஷன் மெத்தட் வந்து நம்ம என்னங்கிறது பார்க்கலாம். ஸோ முதல்ல இந்த இதனுடைய ஜென்ரல் ஃபார்ம் ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷனுடைய ஜென்ரல் ஃபார்ம் வந்து ஏஎக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பிஎக்ஸ் ப்ளஸ் சி இஸ் ஈக்குவல் டு 0. அப்போ ஏவும் சியும் முதல்ல ப்ராடக்ட் பண்ணுங்கள். அப்போ 2 × −190 எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா −380. அப்போ இந்த 380 தான் நமக்கு எவ்வளோ கிடைக்கும், 2 ஃபேக்டர்ஸ் கிடைக்கும். அப்போ அந்த 2 ஃபேக்டர்ஸ் எடுத்து நீ மல்டிபிள் பண்ணீங்கன்னா இந்த 380 வந்து நமக்கு கிடைக்கணும். ஆட் பண்ணாலோ சப்ராக்ட் பண்ணாலோ என்னுடைய கோஎஃபிஷியன்ட் இங்கே என்ன இருக்குது, 1 இருக்குது. அப்போ ஆட் பண்ணாலோ சப்ராக்ட் பண்ணாலோ இங்கே நமக்கு என்ன கிடைக்கும், 1 அப்படின்னு வரணும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் திங்க் பண்ணுங்கள், 2 நம்பர்ஸ் எடுத்து மல்டிபிள் பண்ணீங்கன்னா 380 வரணும், ஆட் பண்ணாலோ சப்ராக்ட் பண்ணாலோ 1 வரணும். அப்போ 380 யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ 19 × 20 கிடைக்கும். பிகாஸ் இங்கே இருக்கு பாரு, 19 × 2 வந்து பார்த்து எவ்வளோ கிடைக்கும், 38, 0 380 கிடைக்கும். அப்போ 20 × 19 ப்ராடக்ட் பண்ணீங்கன்னா 380 கிடைக்கும், சப்ராக்ட் பண்ணால் நமக்கு எவ்வளோ கிடைக்கும், 1. ஆட் பண்ணாலும் கிடைக்கலாம் ஆர் சப்ராக்ட் பண்ணாலும் கிடைக்கலாம். அப்போ இங்கே பாரு, இங்கே மைனஸ் வரப்போ 2 ப்ராடக்டில் மைனஸ் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா +(-) தான் மைனஸ் அப்படின்னு வரும். அப்போ எதுக்கு ப்ளஸ் எதுக்கு மைனஸ் கொடுக்கணும்னு தெரியணும். இங்கே என்னுடைய கோஎஃபிஷியன்ட் நெகட்டிவில் இருக்குது. அப்போ இங்கே நெகட்டிவ் இருந்ததுன்னா பிக்கஸ்ட் டேமுக்கு வந்து நீ நெகட்டிவ் கொடுக்கணும், ஸ்மாலஸ்ட் டேமுக்கு வந்து பாசிட்டிவ் கொடுக்கணும். அப்போ இங்கே மைனஸ் இங்கே ப்ளஸ். இப்போ இதை செக் பண்ணி பாருங்கள், +(-) 19 × 20 வந்து 380. அதே மாதிரி இங்கே ஆட் பண்ணி பாருங்கள், −20 + 19 எவ்வளோ கிடைக்குன்னா −1 வந்து கிடைக்கும். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஃபேக்டரைசேஷன் மெத்தட் எடுத்தாலும் நீ ஃபுல்லாக போயிட்டே இருக்கும். உங்களுக்கு நான் ஷார்ட்கட்டாக ஈஸியாக எப்படி ஃபைன் பண்ணுறது மட்டும் சொல்லித்தரேன். முதல்ல என்ன பண்ணுறேன், இங்கே 19 கொடுத்துருக்கோம், −20 கொடுத்துருக்கியா, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் தட் மீன்ஸ் அந்த குவாட்ரடிக் ஈக்குவேஷன் குவாட்ரடிக் ஆர்டர் இருக்கு இல்லையா 2, அதோடைய கோஎஃபிஷியன்ட்டால் இங்கே வந்து நீங்கள் டிவைட் பண்ணுங்கள் போத். அப்போ இங்கே 2 இருக்கா, அப்போ இங்கே 2 நீங்கள் இதை டிவைட் பண்ணிக்கோ. டிவைட் பண்ணினா இது 19/2 தான் கிடைக்கும். இங்கே எவ்வளோ கிடைக்கும்னா −10 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஃபேக்டர் மட்டும்தான் நமக்கு தேவையாங்கிறது ரூட்ஸ். அப்போ ரூட்ஸ்னா இஸ் ஈக்குவல் டு 0 கொடுக்கணும், ஃபேக்டர் அப்படின்னா வித்தவுட் 0 இருக்கும். அப்போ சைனை சேஞ்ச் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம், ஃபார் எக்ஸாம்பிள் x+2 இஸ் ஈக்குவல் டு 0 இருக்குன்னு வச்சுக்கோ. இதில் x+2 ஃபேக்டர், x+2 இஸ் ஈக்குவல் டு 0 தான் ரூட்ஸ். அப்போ இந்த 2 ரைட் சைட் கொண்டு போனால் என்னாகும், மைனஸ்னு ஆகும். அப்போ இந்த ஃபேக்டரை நாம் வந்து ரூட்ஸாக கன்வெர்ட் பண்ணுறப்ப இதோடைய சைன் வந்து நீ சேஞ்ச் பண்ணிக்கோ. அப்போ இங்கே −19/2 கிடைக்கும், இங்கே வந்து என்ன கிடைக்கும், +10. அப்போ இங்கே பாரு n வந்து 2 கிடைக்குது, ஹியா n இஸ் ஈக்குவல் டு −19/2 அண்ட் n இஸ் ஈக்குவல் டு எவ்வளோ கிடைக்குது, 10. இங்கே பாருங்கள், நமக்கு நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் தான் இங்கே இருக்குது. டேர்ம்ஸ்னால் எப்படி இருக்கும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு புக் இருக்குது, கிளாஸில் எத்தனை பையன் இருக்கான், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கிரவுண்டில் எவ்வளோ ட்ரீஸ் இருக்குது, நீ கவுண்ட் பண்ண எப்படி கவுண்ட் பண்ணுவேன், 1, 2, 3, 4, 5, 6 அந்த மாதிரி ஆர்டரில் தான் நம்ம வந்து கவுண்ட் பண்ணுவோம். இங்கே பாரு நமக்கு என்ன இருக்குது, −19/2. இங்கே வந்து −19/2 நம்ம கவுண்டபிள் எப்பயுமே நம்ம பண்ண மாட்டோம் கவுண்ட் பண்ணுறதுக்கு. அப்போ இங்கே n இஸ் ஈக்குவல் டு −19/2 இஸ் நாட் பாசிபிள், கண்டிப்பாக இது பாசிபிலிட்டி நமக்கு கிடையாது. அப்போ ஷோராக நமக்கு அந்த இடத்துல என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா n இஸ் ஈக்குவல் டு எவ்வளோ கிடைக்குது, 10. அப்போ 1+9+1+5+9+13+17+21 இதே மாதிரி ஆட் பண்ணிட்டு எவ்வளவு டேர்ம்ஸ் வரைக்கும் நீ ஆட் பண்ணால் கிடைக்கும், 10 டேர்ம்ஸை ஆட் பண்ணினாதான் இந்த அரித்மெட்டிக் சீரீஸ் உடைய சம் வந்து நமக்கு எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 190 கிடைக்கும். அப்போ நமக்கு நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் n இங்கே எவ்வளோ கிடைக்குதுன்னா 10 டேர்ம்ஸ் ஆர் நீடட் டு கெட் த சம் இஸ் 190. சரியா, ஓகே, இதை காப்பி பண்ண நெக்ஸ்ட் சம் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்கள், எக்ஸாம்பிள் 2.34. த 13th டேர்ம் ஆஃப் அன் ஏபி இஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3. இங்கே எவ்வளோ கொடுத்துருக்கேன் பாரு,
ஒரு ஏபி உடைய 13th டேர்ம் வந்து 3 னு கொடுத்திருக்காங்க and the sum of first 13 terms is 234 அது அரித்மெடிக் சீக்வன்ஸ் உடைய சம் அதாவது first 13 டேர்ம்ஸ் உடைய சம் வந்து எவ்வளவு கொடுத்திருக்காங்கன்னா 234 so find the common difference d வந்து find பண்ண சொல்றாங்க and also find the and the sum of first 21st டேர்ம் கேக்குறாங்க அவன் என்ன கொடுத்துட்டான் ஒரு அரித்மெட்டிக் சீக்வன்ஸ் உடைய 13th டேர்ம் கொடுத்துட்டு அண்ட் ஆல்சோ த சம் ஆஃப் ஃபர்ஸ்ட் 13 டேர்ம்ஸும் கொடுத்துட்டு காமன் டிஃப்ரென்ஸையும் த சம் ஆஃப் ஃபர்ஸ்ட் 21st டேர்மும் கேட்குறான் அப்போ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன் ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்கோம் இங்கே என்னென்ன தெரியணும்னா ஃபர்ஸ்ட் டேம் ஏ தெரியணும் காமன் டிஃப்ரென்ஸ் டி தெரிஞ்சிருக்கணும் அண்ட் நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் எவ்வளோவும் தெரிஞ்சிருக்கணும் இங்கே நமக்கு எவ்வளோ கொடுத்துட்டா நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் வந்து நமக்கு கொடுத்துட்டான் அப்போ என்ன ஃபைண்ட் பண்ணணும் ஃபர்ஸ்ட் டேம் ஏவும் காமன் டிஃப்ரென்ஸ் டியும் நீ ஃபைன் பண்ணினா தான் இந்த சம் ஆஃப் ஃபர்ஸ்ட் 21 டேர்ம்ஸ் வந்து நம்மளால் ஃபைன் பண்ண முடியும் அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் கிவன் நமக்கு என்ன கொடுத்துருக்கான் ஒரு அரித்மெட்டிக் சீரீஸுடைய 13th டேர்ம் 13th டேர்ம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்கான் 3 அப்போ ஒரு அரித்மெட்டிக் சீக்வன்ஸுடைய 13th டேர்ம் எப்படி இருக்கும் ஏ பிளஸ் 12 டி இஸ் ஈக்குவல் டு எவ்வளவு 3 இது நமக்கு ஆஸ் யூஷுவல் தெரியும் இல்லை nth டேமில் யூஸ் பண்ணினாலும் தெரியும் டிஎன் இஸ் ஈக்குவல் டு ஏ பிளஸ் என் மைனஸ் ஒன் இன் டூ டி இங்கே 13 அப்படின்னு யூஸ் பண்ணினா ஏ பிளஸ் 13 மைனஸ் ஒன் எவ்வளோ கிடைக்கும் 12 டி அப்படின்னு கிடைக்கும் இட் ஈஸ் கால் இக்குவேஷன் நம்பர் ஒன் அண்ட் ஆல்சோ கிவன் வேறு என்ன கொடுத்துருக்கான் பாரு அதில் ஆல்சோ கிவன் The sum of first 13 terms is 234. The sum of first 13 terms is equal to 234. அப்போ the sum of first 13 terms நமக்கு ஃபார்முலா தெரியுமா என்னது ஃபர்ஸ்ட் டேமும் காமன் டிஃப்ரென்ஸும் தெரிஞ்சால் நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம் SN is equal to அதாவது சம் ஆஃப் ஃபஸ்ட்டு 13 டேர்ம்ஸ்னா எஸ் 13 இஸ் ஈக்குவல் டு எவ்வளவு 234 அப்போ என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணலாம் என் பை டூ இந்த இடத்துல ஃபார்முலா வேணால் நீ சைடில் எழுதிக்கோ இந்த இடத்துல SN இஸ் ஈக்குவல் டு என் பை டூ இன்ட்டு 2A பிளஸ் என் மைனஸ் ஒன் இன்ட்டு டி ஓகே இந்த ஃபார்முலா ஸ்ட்ரைட்டாக எழுதிக்கலாம் அப்போ என் எவ்வளவு 13 divided by 2 into 2a plus n minus 1 into d இங்கே ஃபஸ்ட்டு டேர்மும் தெரியாது காமன் டிஃப்ரென்ஸும் தெரியாது எவ்வளவு நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் தான் நமக்கு இந்த இடத்துல வந்து தெரியும் ஓகே இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற டிவைட் டூ ரைட் சைடு கொண்டு போனால் என்னாகும் மல்டிபிள் ஆகும் ப்ராடக்ட் பண்ணிக்கோங்க 13 டிவைட் ஆச்சுனாலும் பார்த்துக்கலாம் 2a plus இங்கே டிஏ காமனாக சாரி இந்த இடத்துல n எவ்வளோ இருக்குது 13 மைனஸ் 1 எவ்வளோ கிடைக்குது 12D இஸ் ஈக்குவல் டு 234 இன்ட்டு 2 அப்போ எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 468 வந்து கிடைக்கும் இங்கே 13 நம்ம டிவைட் பண்ணி பார்க்கலாம் லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த ப்ராடக்ட் 13 ரைட் சைடு கொண்டு வா டிவைட் ஆகும் அப்போ 2A பிளஸ் 12D இஸ் ஈக்குவல் டு 468 டிவைட் பை எவ்வளவு 13 அப்படின்னு இருக்கா அப்போ 13 டேபிள் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம் இங்கே ஒன் டைம் இங்கே யூஸ் பண்ணிங்கன்னா 3 times வந்து எவ்வளோ கிடைக்கும் 39 கிடைக்கும் அப்போ ரிமைண்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7 அப்போ 7 இங்கே எவ்வளோ டைம்ஸ் நம்ம கிடைக்குது 6 × 13 10 × 6 = 60 6 × 3 = 18 78 வந்து நமக்கு கிடைக்குது அப்போ இங்கே என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 2A ப்ளஸ் 12D இஸ் ஈக்குவல் டு 36 இதில் 2 காமனாக ரீப்ளேஸ் பண்ணுங்கள் ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா ஏ ப்ளஸ் 6D இஸ் ஈக்குவல்ட்டு எவ்வளோ இருக்குது 36 அப்போ இங்கே 2 டேபிளால் கேன்சல் பண்ணிங்கன்னா இது 1 இங்கே எவ்வளோ டைம்ஸ் கிடைக்கும் 18 டைம்ஸ் கிடைக்கும் அப்போ ஏ ப்ளஸ் 6D இஸ் ஈக்குவல்ட்டு எவ்வளவு 18 இட் ஈஸ் கால்ட் ஈக்குவேஷன் நம்பர் 2 இப்போ நமக்கு ஈக்குவேஷன் நம்பர் 1 ஒன்று கிடச்சிருக்கு ஈக்குவேஷன் நம்பர் 2 வந்து ஒன்று கிடச்சிருக்கு இப்போ ஏவோட வேல்யூ டியோட வேல்யூ நம்ம ஃபைண்ட் பண்ணணும் இந்த இடத்துல எலிமினேஷன் மெத்தட் நம்ம யூஸ் பண்ணலாம் சால்விங் 1 and 2 சால்விங் 1 and 2 ஸோ இதில் எது பார் டியோட வேல்யூ அதிகமாக இருக்குது
12 தான் இருக்கு அப்ப ஈக்குவேஷன் நம்பர் 1 மைனஸ் ஈக்குவேஷன் நம்பர் 2 எப்பவுமே ஒரு ஈக்குவேஷன் கிடைச்சதுனா பிக்கஸ்ட்ல இருந்து ஸ்மாலஸ்ட் யூஸ் பண்ணி எப்படி யூஸ் பண்ணாலும் ஆன்சர் ஒன்று தான் கிடைக்கும் பட் நமக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கு நம்ம இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம் ஈக்குவேஷன் நம்பர் 1 என்ன ஏ பிளஸ் 12D இஸ் ஈக்குவல் டு 3 ஏ பிளஸ் 6D இஸ் ஈக்குவல் டு 18 ஸோ சப்ராக்ட் பண்ணுறப்ப செகண்ட் டைம் எல்லாமே சைன் வந்து சேஞ்ச் ஆகும் ப்ளஸ்ஸாக இருந்ததுன்னா மைனஸ் ப்ளஸ்ஸாக இருந்ததுன்னா மைனஸ் மைனஸாக இருந்ததுன்னா ப்ளஸ் அப்படின்னு நம்ம கொடுக்க போகிறோம் அப்போ ஏ மைனஸ் ஏ ரெண்டு என்ன ஆயிருது ப்ளஸ் ஏவும் மைனஸ் ஏவும் கேன்சல் ஆயிருது அப்போ 12 - 6 வந்து எவ்வளோ கிடைக்கும் 6D இஸ் ஈக்குவல் டு இங்கே எவ்வளோ கிடைக்குது 3 - 18 வந்து மைனஸ் 15 அப்போ டி இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 15 / 6 என்ன டேபிள் யூஸ் பண்ணலாம் 3 டேபிளெலாம் நம்ம சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம் இங்கே 3 times சரி 3 டேபிள் யூஸ் பண்ணிங்கன்னா இங்கே 2 times இங்கே 5 times அப்போ காமன் டிஃப்ரென்ஸ் டி இஸ் ஈக்குவல் டு நமக்கு எவ்வளோ கிடைக்குது 5/2 அப்போ காமன் டிஃப்ரென்ஸ் வந்து ஃபைன் பண்ணியாச்சு அடுத்து என்ன ஃபைன் பண்ணணும் ஃபஸ்ட்டு டைமா அப்போ ஃபஸ்ட்டு டைம் வந்து பாரு இந்த இடத்துல டியோட வேல்யூ இங்கே யூஸ் பண்ணாலும் உனக்கு ஃபஸ்ட் டைம் கிடைக்கும் சப்ஸ்டியூட் டியோட வேல்யூ இங்கே சப்ஸ்டியூட் பண்ணினாலும் உனக்கு ஃபஸ்ட்டு டைம் ஏ வந்து கிடைக்கும் நம்ம சின்னதாக இருக்கிற ஈக்குவேஷன் வேணும் அதில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சப்ஸ்டியூட் டி இங்கே இருக்கா அப்போ நம்ம ஈக்குவேஷன் நம்பர் 1 or 2 எதில் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம் நம்ம 1லேயே கூட எடுத்துக்கலாம் அப்போ சப்ஸ்டிடியூட் டி இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 5/2 இன் ஈக்குவேஷன் நம்பர் 1 ஈக்குவேஷன் நம்பர் 1 என்ன இருக்குது பாரு ஏ பிளஸ் 12D இஸ் ஈக்குவல் டு எவ்வளோ இருக்குது 3 அப்போ டியோட வேல்யூ எவ்வளோ இருக்குது மைனஸ் 5/2 சப்ஸ்டியூட் பண்ணுங்கள் அப்போ ஏ பிளஸ் 12 - 5/2 இஸ் ஈக்குவல் டு எவ்வளோ இருக்குது 3 அப்போ ஏ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் எவ்வளோ கிடைக்கும் மைனஸ் 12 - 5 அது ரெண்டும் ப்ராடக்டில் இருக்குது அப்படி மல்டிபிள் பண்ணினா 12 - 5 வந்து நமக்கு எவ்வளோ கிடைக்கணும் 60 / 2 இஸ் ஈக்குவல் டு எவ்வளவு 3 இந்த இடத்துல பாருங்க டினாமினேட்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்போ டேக் எல்சிஎம் அப்போ 2 - a - 2a - 60 த ஹோல் டிவைடட் பை எவ்வளவு இந்த இடத்துல எல்சிஎம் எடுத்துருக்கோம் இஸ் ஈக்குவல் டு எவ்வளவு 3 அப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிற ப்ராடக்ட் ரைட் சைடு போச்சுன்னா சரி லெஃப்ட் சைடில் இருக்கிற டிவைட் ரைட் சைடு போச்சுன்னா ப்ராடக்ட் அப்போ 2a - 60 வி கெட் 6 அப்படின்னு கிடைக்குதா அப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிற -60 ரைட் சைடு கொண்டு போங்க அப்போ 2a = 60 + 6 2a = எவ்வளோ கிடைக்கும் 66 கிடைக்கும் அப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிற 2 ரைட் சைடு கொண்டு போனால் டிவைட் ஆகும் அப்போ a = 66/2 இங்கே 1 time யூஸ் பண்ணிங்கன்னா எவ்வளோ டைம்ஸ் கிடைக்கும் 33 அப்படின்னு கிடைக்கும் இப்போ தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட்டு டேமும் காமன் டிஃப்ரென்ஸ் டியும் ஃபைன் பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட் டேம் சொன்னது காமன் டிஃப்ரென்ஸ் டி ஃபைன் பண்ணியாச்சு அடுத்தது த சம் ஆஃப் ஃபர்ஸ்ட் 21st டேம் வந்து நாம் இங்கே வந்து ஃபைன் பண்ணணும் சார் ப்ளேஸ் வருங்களா த சம் ஆஃப் ஃபர்ஸ்ட் 21st டேம் த சம் ஆஃப் ஃபர்ஸ்ட் என் டேர்ம்ஸ் of an AP. In the formula, Sn is equal to n/2 (2a + n-1)(d). The sum of first எவ்வளோ டைம்ஸ் கேட்குறாங்க 21 terms கேட்குறாங்க அப்போ n is equal to 21 அப்ளை பண்ணிங்கன்னா s21 = 21/2 (2a) எவ்வளோ ஃபைன் பண்ணியிருக்கோம் 33 ப்ளஸ் என்னோடய வேல்யூ வந்து 21 - 1 வந்து 20 டியோடைய வேல்யூ வந்து எவ்வளோ இருக்குது -5/2 அப்போ 21/2 (2×33) 66 +(-20×5) வந்து எவ்வளோ கிடைக்கும் 100 / 2 ஸோ இங்கே பாருங்கள் இது வந்து டினாமினேட்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்போ டேக் எல்சிஎம் அப்போ 21/2 ஸோ 2 எவ்வளோ மல்டிபிள் பண்ணணும் 66 மல்டிபிள் பண்ணிங்கனா எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 132 - 100 த ஹோல் டிவைடட் பை எவ்வளவு 2 அப்படின்னு இருக்கா அப்போ 132 - 100 எவ்வளோ கிடைக்கும் ஸோ 21/2 இங்கே எவ்வளோ கிடைக்குது 32/2 அப்படின்னு கிடைக்குது அப்போ இங்கே 132 - 100 வந்து நமக்கு எவ்வளோ கிடைக்குது 32
அப்போ இங்கே டூ டேபிளில் நம்ம கேன்சல் பண்ணால் இங்கே ஒன் டைம் இங்கே வந்து எவ்வளோ டைம்ஸ் கிடைக்கும் 16 டைம். இங்கே டூ டேபிள் யூஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ டைம்ஸ் கிடைக்கும் 8 டைம்ஸ் வந்து கிடைக்கும். அப்போ 21 × 8 வந்து நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 168. அப்போ த சம் ஆஃப் ஃபஸ்ட் 21st டைம் ஈஸ் நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 168 அப்படின்னு கிடைக்கும்.